வெல்கம் டு நவ்யாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம டிஃபன் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் தக்காளி சாப்பாடு செய்ய ஒரு வானலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய், மராட்டி மொக்கு, அன்னாச்சி பூ இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் புதினா இலை, அரைச்சி வச்ச 3 தக்காளியை சேர்த்துக்கலாம். இது சேர்த்து தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கல்லுப்பு தேவையான அளவு, கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சுண்டினதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு போட்டு கிளறிக்கலாம். இப்போ நம்மளோட சுவையான தக்காளி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து தேங்காய் சாதம் செய்ய நம்ம கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் நெய், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, முந்திரி சேர்த்து முந்திரி கொஞ்சம் லைட் ப்ரௌன் ஆகட்டும். இந்தளவுக்கு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகா, ஒரு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு கொட்டி கிளறிட்டோம்னா நம்மளோட சுவையான தேங்காய் சாதம் ரெடி ஆகிடும். அடுத்து லெமன் ரைஸ்க்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடலைக்கொட்டை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். இப்போ கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சத்தூள், பிரிஞ்சு வச்சுருந்த லெமன் சாறு இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து இப்போ நம்ம இதை சாதத்தில் கொட்டி கிளறிக்கலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நல்லா லஞ்ச் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்கள விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.